வான்இடு வில்லின் வரவறியா வாய்மையால் கால் நிலம் தோயாக் கடவுளை யாம் நிலம் சென்னியுற வணங்கி சேர்த்தும் எம் உள்ளத்து முன்னியவை முடிகை என்று. வானிடு வில்லின் வரவறியா வாய்மையால் கால் நிலம் தோயாக் கடவுளை யாம் நிலம் சென்னியுற வணங்கி சேர்தும் எம் உள்ளத்து முன்னியவை முடிக என்று. வானிலே தோன்றக்கூடிய வானவில்லினுடைய தோற்றமும் மறைவும் அறிய முடியாதது. அதுபோலவே பிறப்பு இறப்பு ஆகியவற்றின் இயல்புகளை அறிதலும் அரியதான ஒன்று. இது உண்மையாதலால் பாதம் பூமியில் படியாத பூமேல் நடந்த அருகக் கடவுளை எமது மனதிலே நினைத்தவை நிறைவேறும் என்று வேண்டும் என்று பக்தியுடன் தரையில் தலை பொருந்துமாறு தாழ்ந்து பணிந்து தொழுவோமாக. வானவில் இவ்வாறு தோன்றும் என்பதை யாரும் அறியார். அதுபோல வாழ்க்கையில் துன்பங்கள் என்னவாறு தோன்றும் என்பதை யாராலும் அறிய இயலாது. இந்த உடம்பு எப்போது அழியும் என்பதும் யாருக்கும் தெரியாது. அழிவு உறுதி. அப்படி அது அழிவதற்குள் நல்ல செயல்கள் கைகூடும்படி கடவுளை தொழுவோம் என்பது இந்த பாடலுடைய கருத்து. வானிடு வில்லின் வரவறியா வாய்மையால் கால் நிலம் தோயாக் கடவுளை, காலில் நிலத்திலே படாத கடவுளுடைய அருளை யாம் நிலம் சென்னியுற வணங்கி சேர்தும் எம் உள்ளத்து முன்னியவை முடிக என்று.